ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் குரு வியூஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் செம்மையாக ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பைக் ரிலீஸ் பண்ண வித்தின் மினிட்ஸில் மொத்தமாகவே சால்ட் அவுட் ஆகிட்டுருக்கு. அப்படி என்ன பைக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா KTM வந்து ரீசெண்டாக ஒரு மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது எப்படி இவ்வளோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க ரிலீஸ் பண்ண மாடலுடைய நேம் வந்து சூப்பர் டியூக் 1290 ஆர்ஆர் வெர்ஷனை கொண்ட ஒரு மாடல் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் மொத்தமாக வந்து 500 யூனிட் தான் வந்து கம்பெனியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 500 யூனிட் வந்து சேல்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்து டீலர்ஷிப்பில் கொடுக்காம டேரெக்டாக ஆன்லைன் வர்த்தகமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா வித்தின் 48 மினிட்ஸில் மொத்த பைக்கும் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. சரி, என்னடா இது இப்படி சேல்ஸ் ஆகுது, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற KTM பைக்கோட இது கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோ வந்து எடை வந்து குறைஞ்சும் இருக்குது. அப்படி இந்த பைக்கில் இவங்க எடை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். லகு ரக எடையுள்ள கார்பன் ஃபைபர் பாடி பேனல் மற்றும் சப் ஃப்ரேம்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீல் மற்றும் பேட்டரிலையும் வந்து எடை குறைஞ்ச மெட்டீரியலே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சூப்பர் டியூக் 1290 ஆர்ஆர் வெர்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா 1300 சிசி இன்ஜினை பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் இதில் வந்து 180 பிஹெச்பி மற்றும் 140 Nm டார்க்கை வந்து வெளிப்படுத்தக்கூடிய திறனை கொண்டது. அதே போல் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் கியர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஹிண்ட்டாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹிண்ட் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அன்டில் தென் பை பாய்.